வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சமையல் எங்கேயும் போகலை. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார். எங்கள் வீட்டில் ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு, அதில் 2 குஞ்சு இருக்குன்னாரு. சரி நம்மளும் போய் பார்ப்போன்ட்டு போனோம். போய் பார்க்கும்போது நம்ம தாய் தான் நமக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்குன்னு நினச்சி அந்த 2 குஞ்சும் கத்திட்டு இருந்துச்சு. அந்த குஞ்சுக்கிட்ட போய் நிற்கும்போது அந்த தாய்க்குருவி வந்து மேலே பறந்து நம்மளை கொத்தைக்கு வந்துச்சு. அதான் கொஞ்சம் நேரம் அப்படி ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி இதை வீடியோ எடுத்து போடுவோமேன்னு வீடியோ எடுத்தோம். பாருங்கள் நண்பர்களே, அந்த தாய்க்குருவி எப்படி குஞ்சுக்கு சாப்பாடு கொடுக்குது, எப்படி அதில் இந்த கூட்டில் இருக்குதுன்னு பாருங்கள். 2 குஞ்சு இருக்குது நண்பர்களே. ஒரு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இன்னொரு கொஞ்சம் பெருசாக இருக்குது. பொதுவாக எல்லா குருவியும் காட்டில் தான் கூடு கட்டும். இந்த குருவி வந்து அவன் வீட்டில் வந்து கட்டி வச்சுருக்கு கூட. ஆட்கள் பக்கத்தில் போனாலே கொத்தைக்கு தான் வருது. பயிராமல் எவ்வளோ அழகாக குஞ்சுகளை பாதுகாக்குது பாருங்கள் நண்பர்களே. எதனால் அந்த குருவி வந்து வீட்டில் வந்து கூடு கேட்டுருக்குன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த குருவியோட நேம் தெரிஞ்சாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நாங்கள் பார்த்தோம் நண்பர்களே. சரி அதான் உங்களுக்கும் காமிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக போட்டுவிட்டோம். நீங்களும் பாருங்கள் நண்பர்களே.